हलो फ्रेंड्स वेलकम बैक टू अवर चैनल पॉप्स एंड फैमिली व्लॉग्स इनके वीडियो पाक पोना इनकी वो दुबई वो कोयुक वह नंबर मारे गोपुर वीसा अंतमारा सो नार्मला पाती सामने प्लेस वचर ओर कवर आूक इंडियन ईटम्स एलिए पाती इन रोम वीडियो मुझे ऐसी वर्क कुछ बिजिया सो अपिंग वह वीकेंड्स पाती वीडियो कंटिन्यूसा पड़े इयिल वो फाला ट्रावलिंग डीटेल्स ना एल वीडियो अल्लोड पड़े सो फा वीडियो पांग स्किपन अदार पाती टेपल वो असा कलशम अंतमारा सूमा चिना चिना सो एल सामे अगर साई बाबाल शिवन वाकम सामे अगर वो इन कोा वीडियो काम करें नम वीडियो स्किपन पांगो मास्क कलटकूड़ा ये कलटना फैन मास्कोड़स सो वांग फ्रेंड्स वीडियो को हलो फ्रेंड्स इतनी इतना मेट्रो स्टेशन इंक अकोमेशन नियर बै मेट्रो स्टेशन बस वरलो वाकबल डिस्टेंसा सो मेट्रो स्टेशन एंट्री आयाची इंतजे ट्रेन टू ट्रेन वो एक्सलेटर एंट्रेंस मेल पोवेंदा पेट अगे वो टिकेट कउंटर नम्बे कार्ड टापो पड़ी मिशीन टापो पड़ी के अंत कउंटर अंगे नम्बर टापो पड़ी के इत पाती वो नम्बर एनओएल कार्डन दुबई सिल्वर गोल्ड प्लाटिनम समथिंग अंतमारी मूणु टाइप ऑफ कार्ड नम्बर वो सिल्वर कार्ड यूस पड़ोम एनओएल टापो पड़ कार्ड इतमी वोचना अंत गेट ओपन आगे सो अं ओपन आगे नम्बर इलेना तिरपी क्लोज आगे पैसा वेस्टा पोम सो इत पाती नंबर ग्रीन लाइनोड रूट इत नंबर वो अल गुबैबान अगे नंबर अगे नम्बर टेपल इत वो दुबई उड़े मेट्रो मैप मतलब ग्रीन रेड पर्पल सॉरी वायलेट मूणु टाइप ऑफ इंबर वो स्टेडियम मेट्रो स्टेशन अभी नम्बर स्टापिंग ट्वेंटी फोर्त अवती स्टापिंग वो नम्बर अल गुबैबान नम्बर टेपल पे अंत स्टापिंग वो अगर मेल पांग बट मेंशन पड़ी मटा ना शार्टा वचरपा नमक डीटेल वेणूना सैडल वो मैप फा पाजिकला उवलो कन्वीनियंटा एल पड़ी को फुलसी अदमारी पाती सेफ्टी वो फर्स्ट दुबाने अंदर सेफ्टी वो नयामारी उमन चिल्ड्रन कैबिन अट्ठा मटम नंबरना मेन्स पा 400 ग्राम्स वो फैन नंबर का 8000 10000 वो फैन அதேமாரிய அந்த ஹேண்டிகேப்டா இருந்தாலும் சரி உமன் பெர்மனன்ட் லேடிஸ் அந்த மாதிரி சீட்லலாம் நம்ம உட்கார முடியாது உட்கார்ந்தா அதுக்கு தனியா ஃபைன் ஏன்னா இங்க மெட்ரோல வந்து டிரைவர் கிடையாது ஃபுல்லி வந்து ஆட்டோமேட்டிக் தான் யாருமே இருக்க மாட்டாங்க அது ஃபங்க்ஷன்ஸ் ஃபுல்லா ஆனா கேமரால வந்து ஃபுல்லா வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்பாங்க நம்மள கேமரா வந்து மெட்ரோ ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே இருக்கும் மெட்ரோ ட்ரெயின்லயும் இருக்கும் மெட்ரோ ஸ்டேஷன்லயும் இருக்கும் பாருங்க இப்போ நம்ம போறதுக்கு மெட்ரோ வந்திருச்சு சோ நம்ம கிளம்ப வேண்டியதுதான் இப்ப மெட்ரோ வந்து ஃப்ரைடே இல்லையா சோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருக்கும் மெட்ரோ தான் சரி எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே அதுல வந்து நம்ம டூ க்ரீக் னு சொல்லுவாங்க அந்த இதுதான் இப்ப நம்ம போற மெட்ரோட லாஸ்ட் ஸ்டேஷன் இப்ப நம்ம மெட்ரோல ஏறியாச்சு இப்ப வந்து நம்ம 24th ஸ்டாப்பிங் நம்ம இருக்குது இப்ப 18th ஸ்டாப்பிங் நினைக்கிறேன் சோ இங்க நம்ம 24th ஸ்டாப்பிங் வந்து இறங்கறோம் இப்ப பாத்தீங்கன்னா வெளிய அவுட் சைடு வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பில்டிங்ஸ் அப்புறம் ஏர்போர்ட் நியர் பை सो एयरपोर्ट क्लियर तरीया बट लाइटा कवर पड़े लाइटा फ्लेट कूड़े टेक ऑफ आगे बैक साइड पांग अब एयरपोर्ट अंत पक नम्बे स्टापिंग वंदिरची सो फुला एड़क मुड़ी ऐसा सब समय अलोड क्या एड़े नम्बे स्टेशन वह नम्बर इनको अगे वो अगे पाता अभी वीडियो नहीं फा पाती इतव नम्बर वीडियो सब्सक्रेबा नम्बर चेनल के सब्सक्रेबी बेल क्लिक पड़ेंगे अब ना पड़े वीडियो एलिए नोटिफिकेशन वो फ्रेंड्स अदमारी डना दुबई पेजिकन अब कमेंट पड़ेंगे ना कंपा अपकमिंग वीडियोसा ना पड़े अदमारी पाती मेट्रो नम्बर मेट्रो वो इतना एक्सीट आगे नम्बर पकड़ों मेट्रो ना विटे कमी सो फे वह पाती नीट अंड क्लीन वो स्टेशन सुतमें पाता एपी पांग एसी ऐसा इं वे अधिकोल फेसा वचरपा इंतजार ट्रेन एपो वो एलिए नमुक अप्डेट पड़िटेपा अनौंस पड़िटेपा इंब एक्सीट आगे
எக்ஸிட் ஆகிட்டு வெளியில் வந்து எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத. நீங்கள் ஃபுல்லாக நிறைய கடைகள்லாம் இருக்கும் அந்த இடத்துல. அதாவது எப்படி சொல்கிற நம்ம ஒரு மாதிரி கோயில் இல்லாட்டியும் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா கல்ஃப் கண்ட்ரியில் வந்து வசதிகள் வந்து நிறையா இருக்கும், ஆனால் கோயில் வந்து அதிகமாக கிடையாது. அப்பயும் துபாயிலே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அங்கே நிறைய பேர் வருவாங்க. இதுதான் நம்ம எக்ஸிட் ஆகிற வழி. இதுலேருந்து எக்ஸிட் ஆகிட்டு பாருங்கள் எப்படி பச்சை பசியான்னு இருக்குது. துபாய் வந்து ஒரு பாலைவனம் நினைக்கிறவங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எப்படி அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத, எல்லா இடத்துலையுமே வந்து நல்ல பச்சை பசியான எல்லா செடி கொடி வேப்ப மரம் முதற்கொண்டு இருக்குது. நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். இதே நம்ம ஊராக இருந்தால் மஞ்சள் தடவி குங்கும வச்சு பூஜையெல்லாம் பண்ணிடுவோம், ஆனால் இங்கே அப்படி பண்ண முடியாது. இது துபாய் எக்ஸ்போ வந்து, அதை பற்றி நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் போகிறேன் வீடியோஸு. எக்ஸ்போனால் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போகிறேன் வீடியோ. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இது பாருங்கள் ஃபுல்லாக வந்து அங்கே தெரியுது இல்லையா, அதெல்லாம் வந்து வாட்டர் மெட்ரோ. இங்கே வந்து தரையிலையும் ஓடுது தண்ணியிலையும் ஓடுது, அதே மாதிரி டாக்ஸி பஸ் எல்லா சர்வீஸும் இருக்குது. இது வந்து வாட்டர் டாக்ஸி, இது வந்து வாட்டர் மெட்ரோ சொல்லுவாங்க. நம்ம இதுக்கும் ஒரு மேப் உண்டு. இதே டிக்கெட்டு போய் டாப் அப் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட்டும் எடுத்துக்கலாம், கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் மெட்ரோ ஸ்டேஷன். இது இங்கே பார்த்தாலே தெரியும், பின்னாடி அங்கே தெரியுது பாருங்கள், ட்ரெயின் மாதிரியே இருக்கும். அது எல்லாமே பெருசாக இருக்கும். இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் தண்ணியில் வந்து கேரளாலாம் இருக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டாப்பிங் போகணும் அப்படின்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டு அந்த மாதிரி போகலாம். இது எல்லாமே ஹோட்டல்ஸு ரெசார்ட்ஸு எல்லாமே அந்த இடத்த சுற்றி நிறையா இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஹோட்டல் தான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. இது வந்து ஃபுல்லாக வெளியில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்லாம். இயற்கை நல்லாயிருக்கும் பார்க்கவே, ஒரு நேச்சுரலாக இருக்கும் அந்த இடம். இது இது வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு டிவிஷனாக இருக்கும். அந்தந்த ஹோட்டலுக்கு ஏற்றாப்புல அவங்கவுங்க இது வந்து அவுட் சைடு வந்து ஆல்டர்னேட் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம இது மாதிரி பண்ண முடியாது. வெளியில் அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா மெனு கார்டு வச்சுக்கிட்டே வெயிட் பண்ணுவாங்க. அந்தந்த ஹோட்டலுக்கு ஏற்றாப்புல இந்த மாதிரி நல்ல ஃபுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. கிறிஸ்மஸ் வரனால கொஞ்சம் அதெல்லாம் நிறைய டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ டூரிஸ்ட்லாம் வருவாங்கல்ல, ஸோ அவங்களாம் வந்து இந்த போட்டில் போயிட்டு அடுத்த ஸ்டாப்பிங் இங்கேருந்து அந்த பக்கம் போகிறது, ஸோ அந்த மாதிரிக்கெல்லாம் அந்த போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப காசு கிடையாது, 3 கிராம்ஸ் 5 கிராம்ஸ்க்குள்ளே தான் இருக்கும் டிக்கெட் எல்லாமே. இதுக்கு தனியாக கவுண்டர்லேருந்து எல்லாமே உண்டு. நம்ம அங்கே போய் தான் டிக்கெட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வரணும். இதெல்லாம் இந்த போட்டில் எல்லாத்துலேயுமே போகுவாங்க. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. நமக்கு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த நம்ம டெம்பிள் இருக்கிற ஏரியாவை சுற்றி எல்லா ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். அவ்வளோ ஒரு பார்க்கவே நேச்சுரலாக இருந்துச்சு, நல்ல சூப்பராக இடம், ஜில்லுன்னு நல்ல இடம்னு சொல்லலாம் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள், இளநீ அழகாக பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. கரும்பு ஜூஸு இதெல்லாமே 10 கிராம்ஸு, நம்ம ஒரு காசுக்கு 100 ரூபாய் இருக்கும் இது கரும்பு ஜூஸ், ஒரு கரும்பு ஜூஸு. ஸோ ஆவரேஜாக ப்ரைஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து இருக்கும். எல்லாமே நீங்கள் பாருங்கள், அவகோடாலேருந்து ஆரஞ்சு இளநி, நம்ம இந்த கோலி சோடாலேருந்து நன்னாரி சர்பத்துலேருந்து எல்லாமே இங்கே உண்டு, எல்லாமே கிடைக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து பர்துபாய், இந்த இறங்கியிருக்கிறது வந்து பர்துபாய் ஸ்டேஷன் தான். இது இது மேப்பு, இது ஃபுல்லாக வாட்டர் டாக்ஸி மேப்பு. மெட்ரோ மாதிரி வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ நாங்கள் போனப்போ இது அந்த மெட்ரோ ஸ்டார்ட் ஆகலை, ஸோ ஈவினிங் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. இதுக்குள்ளே வரிசையாக கடைகள்லாம் இருக்குது, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கடை எல்லாம் இருக்கு. நம்ம ஊர் மாதிரி மல்லிகை பூ, முல்லை பூ எல்லா பூவுமே இருக்கும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஜாமான், இங்கேருந்து பால் அது எல்லாமே செட்டாக வச்சு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து அடுத்த நாள் வந்து சிவனுக்கோ சாய்பாபா எல்லா சாமியுமே இங்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து போய் பார்க்கலாம். இது வந்து கயிறு நம்ம ஊர்லலாம் விற்கும் இல்லையா, கருப்பு கயிறு அந்த மாதிரி. இது சாமி படம், நம்ம ஊரில் விற்க அத்தனை சுவாமியுடைய பூஜை சாமான்கள் அத்தனையுமே இங்கே கிடைக்கும். இந்த இடத்துல வந்தாலே நம்ம வந்து ஒரு இந்தியா, லிட்டில் இந்தியா மாதிரி சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் தமிழ்காரவங்க தான் இருப்பாங்க இங்கே மேக்ஸிமம் வந்து, எல்லா ஊரும் இருப்பாங்க தமிழ். எல்லாம் இந்த அர்ச்சனை கடையில் தான் அங்கே அர்ச்சனை வாங்கினது. இந்த துண்டு வந்து அவங்க ஆக்சுவலி இது ஏன் வச்சாங்க, ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நான் பார்ட் டூவாக போடுறேன். நம்ம ஒரு கடையை வந்து ஃபுல்லாக விலாக் எடுத்திருக்கேன் நான், எப்படி நீங்கள் பூ வந்து எப்படி கிடைக்குது, ஸோ என்னென்ன மாதிரி இருக்குது இங்கே அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து பார்ட் டூவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதை கண்டிப்பாக பாருங்கள், அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருந்தனால தான் வீடியோ போட முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நம்ம கோயிலுக்குள்ளே வந்தவங்க உள்ள செக்யூரிட்டிஸ் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ மட்டும்தான் அலோடுனாங்க. அப்போ இருந்தும் நான் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அதை வந்து நீங்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க. சாய்பாபா வந்து நம்ம ஊரில் எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்தளவுக்கு இங்கே சாய்பாபா வச்சுருந்தாங்க. அதை நான் பார்ட் டூவில் வந்து அதோடைய பிக்சர் எப்படி இருந்துச்சுங்கிறது நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஏன்னா ரஷ்யா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இங்கே வந்து சிவன்லேருந்து ஆஞ்சநேயர்லேருந்து எல்லாமே வரிசையாக இருந்துச்சு. அந்த சைடில் தான் சாய்பாபா இருக்குது. மேக்ஸிமம் தெரியல, நான் தெரியாமல் அது வீடியோ எடுத்தேன். சிவன் வந்து பாருங்கள், அந்த சைடில் தெரியுதா, அதே மாதிரி நந்தியெல்லாம் வச்சு எல்லாமே வச்சுருந்தாங்க. இது வந்து அப்படியே மேலே வந்தோம்னா எல்லா சாமியும் வெள்ளி ஃபுல்லாக எல்லாமே அதில் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்னா ஒரு எப்படி சொல்லுங்கள், அந்த சித்தருடைய சமாதிகள்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த இடம் இருந்துச்சு. அது ஈவினிங் போல் இங்கே கச்சேரிலாம் பண்ணுவாங்களாம். ஸோ எல்லாம் வாசித்து சாமி பாட்டெல்லாம் போடுவாங்களாம். ஸோ அது கரெக்டாக எனக்கு இந்த பேர் ஞாபகம் இல்லை. ஸோ அதையும் சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே கீழே இறங்கி வந்தாச்சு. ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உண்டியல், அந்த சில்வர் கல்லில் தெரியுதுல அதுதான் உண்டியல். இங்கே வந்து பிக்சர் இருந்துச்சு, நம்ம அப்படியே எக்ஸிட் ஆக போகிறோம். இப்போ எப்படின்னா அந்த ஸ்டெப்பு தெரிஞ்சது இல்லையா, நம்ம அதுவிலே இறங்கி எக்ஸிட் ஆயாச்சு. எக்ஸிட் ஆனோன்னா போகிற வழியெல்லாம் வந்து நம்ம ஊர் கடை தான். எல்லா விதமான கடைகளும் வரிசையாக இருந்துச்சு. பாருங்கள், ஐயப்பன் பாட்டிலேருந்து சாமி பூஜை சாமான்கள் சிலை, அப்புறம் சாய்பாபா சிலை, சிவன் சிலை, கேலண்டரு எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. பூக்கடை அதிகமாக இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரி மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செவ்வந்தி பூ எல்லா பூவுமே விற்றுட்டு இருந்தாங்க. அதுவும் அதை தான் நான் சொல்லியிருந்தேன், பார்ட் டூவில் போடுறேன் எப்படி இருந்துச்சு என்னன்னு. அங்கேயே நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணி ரெண்டு மூணு கடை விலாக் எடுங்க எடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் வீக் நான் கண்டிப்பாக அங்கே போயிட்டு நான் விலாக் எடுப்பேன். இன்னும் நாலஞ்சு கடை நமக்கு புக் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எடுப்போம். பெருமாள் பூக்கடைன்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் ஃபேமஸ் போகல, நல்லா பூ எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்திங் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்க எடுத்து போடுறாங்க. கயிறு எல்லாமே பாயிலேருந்து நமக்கு என்ன, நம்ம ஊரில் கோயிலுக்கு போனால் என்ன அர்ச்சனை ஐட்டம் எல்லாமே தேவையோ அது அத்தனையுமே இங்கே இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், பக்கத்தில் வந்து கிருஷ்ணன் கோயில் இருந்துச்சு. அந்த கிருஷ்ணன் கோயிலில் வந்து ஃபுல்லாக வீடியோவே அலோடு கிடையாது, சுத்தமாக அப்படியும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லிட்டு நம்ம குஜராத்தில் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அந்த மாதிரி கிருஷ்ணன் கோயில் தான். இதை பாருங்கள் ஃபுல்லாக வந்து இந்த இந்த இடமே வந்து பார்க்கவே நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கு எப்படி அந்த நம்ம ஊரில் ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து வேப்ப மரம் முதற்கொண்டு இருந்துச்சு. இதே நம்ம ஊராக இருந்தால் பூஜைலாம் பண்ணியிருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்ட் டூவில் வந்து இன்னும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்